அக்டோபரில் வரக்கூடிய ஹாலிடேஸ்க்கான ப்ரோக்ராமை வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாகவே வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதுக்கான டே வந்து வந்துருச்சு. ஆக்சுவலாக நான் மட்டும் தனியாக போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் இந்த ஐட்னரியில் இன்னொரு நபர் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. பட் ஆனால் டிக்கெட்ஸ் கிடைக்காத காரணத்தினால அவங்க வந்து மேங்களூர்லேருந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போது பெங்களூருக்கு திருச்சியிலேருந்து ட்ரெயின் ஏறியாச்சு. ஸோ இந்த ஜேர்னியை என்ஜாய் பண்ண போகிறோம். திருச்சியில் நேற்று 8:30 மணிக்கு எடுத்த ட்ரெயின் வந்து காலையில் 5:22 போல் கேஎஸ்ஆர் பெங்களூர் ஸ்டேஷனுக்கு வந்து ட்ரெயின் ரீச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து அடுத்த ட்ரெயின் வந்து யஷ்வந்த்பூர் ஜங்ஷன்லேருந்து தான் அந்த ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ நான் யஷ்வந்த்பூர் ஜங்ஷனுக்கு நான் இப்போது போகணும். ஸோ அதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தா, ஒன்று வெளியில் போய் கேப் எடுத்து போகிறது. ஐயோ, மறுபடியும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, கேப் எடுத்து போகிறது. அப்படி இல்லைன்னா மெட்ரோ. மூணாவதாக ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, அந்த ஆப்ஷனை தான் வந்து நான் வந்து ஆப்ட் பண்ணியிருக்கேன். மூணாவது ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து யஷ்வந்த்பூருக்கு போகக்கூடிய ஏதாவது ஒரு ட்ரெயினை கேட்ச் பண்ணுறது தான். அப்படி பார்க்கும்போது ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் வந்து கேஎஸ்ஆர் பெங்களூர்லேருந்து எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து யஷ்வந்த்பூருக்கு போகுது. பட் ஆனால் டிக்கெட் வந்து அப்படி புக் பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஷனுக்கு டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து இந்த ட்ரெயினில் போக போகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ளூ ட்ரெயினில் தான் வந்து நான் யஷ்வந்த்பூர் ஜங்ஷனுக்கு போக போகிறேன். பெங்களூர்லேருந்து ஹுப்ளி போகக்கூடிய ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸில் ஏறினேன். ஸோ சரி, சிட்டியோட வியூவை பார்த்துட்டு வருவான்னு சொல்லிட்டு டோர் பக்கத்தில் போய் நின்னது தான். கொஞ்ச நேரத்துலேயே வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மேகம் நல்லா அந்த இருட்டி இருக்கிறது தெரிஞ்சது. மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் அந்த டோர் பக்கத்தில் நல்லா ஒழுகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அங்கே ஃபேன்ஸ் வந்து ஒர்க் ஆகலை போல். ஸோ எலக்ட்ரீஷியன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஸோ கேஎஸ்ஆர்லேருந்து யஷ்வந்த்பூர் ஜங்ஷனுக்கு வெறும் 20 மினிட்ஸ் தான். நான் யஷ்வந்த்பூர் ஜங்ஷனுக்கு வந்து சேர்ந்துட்டேன். யஷ்வந்த்பூர் ஜங்ஷன் வந்த உடனே வந்து நம்ம மங்களூருக்கு போகக்கூடிய கோமதேஸ்வர் எக்ஸ்பிரஸ் அங்கே பிளாட்ஃபார்மில் நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ நேராக போய் ட்ரெயினில் நம்மளுடைய கேபினை ஐடென்டிஃபை பண்ணி சீட்டெல்லாம் போட்டுட்டு மார்னிங் சன்ரைஸ் பார்த்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் ஈட்டபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு உட்காந்தோன்னே ட்ரெயின் கிளம்ப ஆரம்பிச்சிது. ட்ரெயின் கிளம்ப ஆரம்பித்த உடனே சரியான சன்ஷைன். அந்த சன்ஷைன்லேயும் வந்து ரெயின்போவை ரொம்ப அழகாக பார்க்க முடிஞ்சுது. ஸோ கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த டோர் பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டு அந்த சீனிக் வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்து சீட்டில் உட்கார்ந்தேன். ஸோ இந்த ட்ரெயின் ஜேர்னி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து பிளேன்ஸ்லேயே வந்து நல்லா க்ரீனிஷாக ரொம்ப அழகாக சீனிக்காக இருக்கக்கூடிய ஒரு ரூட். ஸோ அந்த சீனிக்கை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். ட்ரெயின் வந்து ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஸ்டார்டிங்கில் மக்கள் வந்து கொஞ்சம் பேர் உட்காந்துருந்தாங்க எல்லாருமே. அண்ட் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் தான் வந்து மீதி பேர்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஷன்ஸில் ஏறினாங்க. ஸோ இங்கேருந்து இந்த பிளேன்ஸில் இருக்கக்கூடிய அந்த சீனிக் வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் ட்ராவல் பண்ண அன்றைக்கி வந்து நல்லா செம்ம க்ளவுடியாக இருந்தது. அண்ட் இந்த வியூஸை பார்க்குறதுக்கு அந்த க்ளவுடி சுச்சுவேஷனில் இன்னும் வந்து அது ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுன்னு சொல்லணும். இந்த ட்ரெயினை நான் சூஸ் பண்ணுறதுக்கு காரணமே வந்து யூடியூப்பில் வரக்கூடிய வீடியோஸ் தான். பிறர் வந்து பகிர்ந்து கொண்ட அவங்களுடைய ட்ராவல் ஜேர்னியை பார்த்து தான் சரி இந்த கோமதேஸ்வர் எக்ஸ்பிரஸில் கண்டிப்பாக நாமளும் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அண்ட் நான் நினச்சிட்டு இருந்தது வந்து வெறும் இந்த மாதிரி சீனிக் ரூட் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ஆனால் இதோட ஒரு சர்ப்ரைசிங் எலமெண்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அது கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அதை நம்ம பார்க்கலாம். ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்து ரொம்ப அருமையான வியூஸ். 2 சைடும் எந்த சைடு நின்று பார்க்குறதுன்னு சத்தியமாக தெரியல. நான் ஒரு பக்கம் போய் நின்னேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல கொஞ்சம் பேர் வந்து நிற்பாங்க. சரி, இவங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சைடில் நான் போய் நிற்பேன். பார்த்தா உடனே அந்த இடத்துல வருவாங்க. ஸோ வர வர மக்களுக்கு வந்து இடத்த விட்டுட்டு மாறி மாறி 2 சைட்ஸ்லையுமே வந்து போய் நின்று இந்த வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் தூரத்தில் வந்து குனிகல் அப்படின்ற ஸ்டேஷன் வந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏறினாங்க. ஸோ உடுப்பியில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் வந்து டூர் போயிட்டு அவங்க ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ட்ரெயினை ஃபுல்லாகவே வந்து நிரப்பிட்டாங்க.
ஒரு சிலவங்கலாம் வந்துட்டு இது என்ன அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டா அப்படின்ற அளவுக்குலாம் அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அவங்க எல்லாமே ரிசர்வ் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. ஸோ ஏகப்பட்ட இடத்துல வந்து இந்த ஏரிகள் தண்ணி நிரம்பி அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னொரு ஸ்டேஷன் வருது. அந்த ஸ்டேஷனுடைய பேர் வந்து ஹாசன். இந்த ஹாசன் ஸ்டேஷன் இல்லை கொஞ்ச நேரம் வந்து ட்ரெயின் நின்றுச்சு. சரி ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுனா அந்த இடத்துல வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. ஸோ சரியாக வந்து லஷ் க்ரீன் தான் சொல்லணும். செம்ம க்ரீனிஷாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல இந்த விவசாயம்லாம் பண்ணுற அந்த வியூஸை வந்து பார்க்கும்போது ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ நான் வந்து ஒரு குளவியை அந்த இடத்துல ஸ்பாட் பண்ணேன். அண்ட் அந்த குளவியை கொஞ்சம் அப்படியே வழி அனுப்பிச்சி விட்டு ட்ரெயினுக்கு வெளியில் ஏற்றியாச்சு. ஸோ வெளியில் ஏற்றி விட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நாங்கள் போயிருக்கோம். ஸோ அல்லூர் அப்படின்ற ஒரு ஊர் வந்துச்சு. அந்த ஊரெல்லாம் தாண்டி அப்படியே வந்து மலைக்கு நேராக ட்ரெயின் வந்து போகிறது வந்து ஒரு கட்டத்தில் வந்து தெரிஞ்சுது. அண்ட் இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து அப்படியே லேசாக வந்து இந்த மவுண்டன்ஸ் வழியாக அதாவது ஃபாரஸ்ட் வழியாக போகக்கூடிய அந்த ஃபீல் வந்துச்சு. அப்புறம் சில பிரிட்ஜ், இந்த ஆறுகள் ஓடைகள் இதை ஓடக்கூடியது. அடுத்து வந்துச்சுங்க சக்லேஷ்பூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஷன். இந்த இடத்துல தான் ட்ரெயினுக்கு 2வது இன்ஜினை மாட்டினாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம மலையில் போக போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட 11 மணி அளவில் இந்த சக்லேஷ்பூர்ன்ற ஸ்டேஷன் வந்துச்சு. ஸோ இந்த ஸ்டேஷனில் இருந்து அட்டகாசமான ஜேர்னி, இந்த என்டையர் ஜேர்னியே வந்து டோட்டலாக மாறிச்சு. சர்ப்ரைசிங் எலமெண்ட்னு சொன்னால இங்கேருந்து தான். ஸோ மவுண்டன்ஸில் ஏறி போக போகுது இந்த ட்ரெயின். இது வந்து பார்த்திங்கன்னா மலை வழியாக போக போகுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து டனல்ஸ் இருக்கும். ஸோ எத்தனை டனல்ஸ் இருக்கும்னு ஒரு கெஸ்ஸே இல்லைங்க. ஏகப்பட்ட டனல்ஸ். அண்ட் இங்கேருந்து வந்து மறுபடியும் வந்து நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மலை ஒரு பக்கம் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ நம்ம மவுண்டனில் மேலே ஏறி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த ஜேர்னி வந்து நான் சீட்டில் உட்காந்து போகணுன்றத நான் மைண்ட்லேருந்து எடுத்துகிட்டு நேராக டோருக்கிட்ட வந்துட்டேன். டோருக்கிட்ட வந்து நின்னது தான் 11 மணிக்கு. ஸோ கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இந்த டோர்கிட்டே நின்று ட்ராவல் பண்ணேன். ஸோ எல்லாமே வந்து பியூட்டிஃபுல்லாக அருமையாக இருந்துச்சு இந்த மவுண்டன்ஸ். ஒவ்வொரு மவுண்டன்ஸும் ஏறும்பொழுது ஸோ அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே இருக்கிற அந்த ஹில்ஸில் இந்த சன்லைட் படும்பொழுது அந்த க்ரீன்ஸ்லேருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து இனிமையாக இருந்துச்சு, அட்டகாசமாக இருந்துச்சு இந்த வியூ. ஸோ எனக்கு வந்து அப்படியே வந்து ரொம்ப என்ஜாயிங் ஒரு மோமெண்ட்டாக இருந்துச்சு ஃபுல்லாக இந்த ரூட்டில் போகும்பொழுது. ஸோ நெட்வொர்க்கே இல்லாத ஒரு பாத்வேங்க. அண்ட் இது வந்து சிங்கிள் லைன் ரயில் ஜேர்னி. ஸோ நம்ம போய் ஒரு ஸ்டேஷனை தாண்டி போகும்பொழுது சில இடங்கள்லாம் பார்த்தோம்னா ட்ரெயின் வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வெயிட் பண்ணி நம்ம போனதுக்கப்புறம் அடுத்து அந்த ட்ரெயின் கிராஸ் ஆகும், அதுக்கப்புறம் நம்ம போவோம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சில ஸ்டேஷனில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு தான் போகுது ட்ரெயின். ஒரு பக்கம் சில நேரம் ட்ரெயினுடைய கிராசிங் இல்லைனாலுமே வந்து ட்ரெயினை வந்து அந்த இடத்துல ஹால்ட் பண்ணிட்டு தான் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ இந்த ட்ரெயினில் போகும்பொழுது பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை பகுதியில் போகக்கூடிய இந்த வியூவை என்ஜாய் பண்ணுறதுக்குனே வந்து இந்த ட்ரெயினில் வந்து மக்கள் வராங்க. ஸோ எல்லாருமே அந்த டனலுக்குள்ளே போகும்போது கத்திக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி எத்தனை டனல்ஸ் சினிமாங்க டோட்டலாக வந்துச்சு? 53 டனலுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பாம்பே போகும்பொழுது பூனேக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லோனாவாலா அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் வரும். அந்த லோனாவாலா ஸ்டேஷனில் கூட இத்தனை டனல்ஸ் வந்து நான் ஃபீல் பண்ணது கிடையாது. ஆனால் இங்கே வந்து 53 டனல். அண்ட் ஒவ்வொரு டனலுக்கு முன்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஆட்கள் இருக்காங்க. ஒரு டென்ட் மாதிரி போட்டு அந்த இடத்துல வேலைக்காக இருக்காங்க. ஸோ அவங்களாம் எப்படி அந்த இடத்துக்கு போகிறாங்க, அவங்களுக்கு எப்போ சாப்பாடு கிடைக்கும், இன்கேஸ் ஒரு அனிமல் என்கவுண்டர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படி அந்த அனிமல்கிட்ட வந்து தன்னை பாதுகாத்துக்க முடியும் அப்படின்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த இடங்களெல்லாம் 1-2 பேர் தான் இருக்காங்க. ஸோ இந்த மவுண்டன் வியூவை பாருங்கள். இப்படி வந்து ரியலிஸ்டிக்காக நேருக்கு நேராக இந்த மாதிரி ஒரு வியூவை பார்த்துக்கிட்டு அருமையாக என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடியதான் கோமதேஸ்வர் எக்ஸ்பிரஸ். ஸோ இந்த யூடியூப்ஸில் மக்கள் வந்து சொன்ன மாதிரியே அவங்க சொன்னதை காட்டிலும் இன்னும் எவ்வளவோ வந்து அருமையாக இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஸோ கண்டிப்பாக இதை நான் போய் ட்ராவல் பண்ணி இந்த ட்ரெயினில் இந்த வியூஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னே கண்டிப்பாக சொல்கிறேங்க, லைஃப்பில் ஒரு தடவையாவது நம்ம வந்து இந்த கோமதீஸ்வர் எக்ஸ்பிரஸில் பெங்களூர் யஷ்வந்த்பூர் ஜங்ஷன்லேருந்து பெங்களூருக்கு இந்த ட்ரெயினில் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணணும். இந்த ஹில் ரூட்லேயே வந்து இந்த ட்ரெயின் வந்து ஒரு 3 hours வந்து ஜேர்னி பண்ணுது. அந்த 3 hours-ம் இந்த ஹில்ஸ், அந்த சீனிக் வியூ, இந்த மவுண்டன்ஸ் இதெல்லாம் பார்த்து ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஒரே நேரத்தில் எல்லாமே வந்து இந்த ஜேர்னியில் கிடச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த டனல்ஸ்குள்ளே பூந்த உடனே பாருங்கள், வெளியில் வரும்போது நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு டென்ட் மாதிரி போட்டுட்டு அங்கே வந்து ஒரு ஸ்டாஃப் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இடங்களில் வந்து தண்ணீர் வந்து ஓடுது. ஸோ மேலே இருந்து இந்த மவுண்டன்ஸ்லேருந்து மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணிலாம் வந்து ஒரு அருவி மாதிரியே வந்து ஓடுது. அண்ட் அந்த அருவிகளுமே வந்து ஏகப்பட்ட இடத்துல இந்த அருவிகளை பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் பிரத் டேக்கிங் அண்ட் த்ரில்லிங் ஜேர்னி அப்படின்னு சொல்லணும் இந்த கோமதீஸ்வர் எக்ஸ்பிரஸ். ஸோ மங்களூர் ஜங்ஷன் போய் ரீச் ஆனதுக்கப்புறம் மங்களூரில் கொஞ்ச நேரம் அந்த ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து தொடர்ந்து மட்கான் அப்படின்ற இடத்துக்கு கோவாவுக்கு நைட் ட்ரெயின் வந்து பிடிக்கணும். ஸோ இந்த ட்ரெயின் சீனிக்கு இதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இந்த ட்ரெயினை வந்து ஒரு 30 minutes வந்து போட்டுட்டாங்க, ஹால்ட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மங்களூர் ஜங்ஷனுக்கு வரத்துக்கு முன்னாடியுமே வந்து முந்தின ஸ்டாப்பில் தாண்டினதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் நேரம் நிப்பாட்டி போட்டுட்டாங்க. ஸோ ஒரு வழியாக மங்களூர் ஜங்ஷனுக்கு போய் ரீச் ஆகிட்டோம்.